அந்தோணியாரிடம் ஜபம். தூய அந்தோணியாரே, வாழ்வின் ஊற்றாக விளங்குகின்ற தாயும் தந்தையுமாகிய இறைவனுக்கு எங்கள் பெயரால் நன்றி நல்குவீராக. வழியாக நாங்கள் ஏராளமான கொடைகளை பெற்றிருக்கிறோம். உமது முன்மாதிரியான வாழ்க்கைக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை உமது இறையரசின் நீதி நேர்மையுள்ள ஊழியர்களாக மாற்றியருளும். பிறரன்பு பணிகளில் நிலைத்திருந்து இறையன்பில் நாளும் நாங்கள் வளர்வோமாக. நன்மை நிறைந்த இறைவா, தூய அந்தோணியார் வழியாக உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகின்றோம். எங்கள் எடுத்துக்காட்டான வாழ்வால் நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவனாய் இருந்தாய். உன் தலைவனது மகிழ்ச்சியில் சேர்ந்து கொள் என்னும் பாராட்டு வார்த்தைகளை உம்மிடமிருந்து கேட்கும் நிலை அடைவோமாக. ஆமீன். விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவிழம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையை விடுவித்தள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.